பெரிய புராணத்துல சுந்தரருக்கும் சிவபெருமானுக்குமான நட்பு அலாதியானது. ஒரு முறை சுந்தரர் தன்னுடைய மனைவி பறவையார் தான தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக செல்வம் வேண்டி சிவபெருமான் கிட்ட கேட்கறதுக்காக திருப்புகலூர் போனார். போன நேரம் இரவு நேரம்ங்கிறதுனால அங்க இருக்கிற செங்கல்ல துணியை விரிச்சு படுத்து தூங்கிட்டார். மறுநாள் எழுந்து பார்த்தா செங்கல் எல்லாம் பொன்கல்லா மாறி இருந்தது. நம்மளா இருந்தா 2 செங்கலை இழைச்சி எடுத்துட்டு வந்திருப்போம். ஆனா அவர் அப்படி இல்லை. தான தர்மம் பண்ணணும்னு சிவபெருமான் கிட்ட போய் கையேந்தி நின்னார். தான தர்மம் தொண்டு பண்றதுக்கெல்லாம் சிவபெருமான் கிட்ட போய் கையேந்தி நின்னா அள்ளி அள்ளி தருவார் சிவபெருமான். அதனாலதான் சுந்தரர் பாடுறார், நான் கேட்கும் போதெல்லாம் அந்த சிவபெருமான் எனக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுத்தார். அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தவன் அதோட மெய்யுணர்வையும் கொடுத்தான். இந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்ததுனால உலக இன்பத்தை எல்லாம் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கொடுத்தான். அதே நேரத்துல வீடு பேரு என்கிற இன்பத்தையும் கொடுத்தான். இந்த உலக இன்பத்தை எல்லாம் நுகரும் போது நம்ம சின்ன சின்ன பிழையெல்லாம் செய்வோம். அந்த பிழையெல்லாம் பொறுத்து அருளினான் அந்த சிவபெருமான். அதே நேரத்துல அந்த பிழையை திரும்ப செய்யாதவாறும் அவன் பார்த்துக்கிட்டான். அப்படிப்பட்ட சிவபெருமான் எப்படிப்பட்டவன்னே சொல்ல முடியாது. இன்ன தன்மையன்னு வரையறுத்து கூற முடியாத என்னுடைய தலைவன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பணம் இருக்கிறவனுக்கு மட்டுமா சிவபெருமான் காட்சி தருவார்? இல்லை இல்லை, எங்க உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் தூய்மையான உள்ளமும் தொண்டு உணர்வும் எங்க இருக்கோ அங்கெல்லாம் வந்து சிவபெருமான் எளிமையா காட்சி தருவான். எளிவந்த பிரானா இருக்கக்கூடியவன் அவன் எங்க இருக்கான் தெரியுமா? திருவாரூர்ல அன்னங்கள் சூழ்ந்திருக்கிற, வயல்கள் நிரம்பி இருக்கிற, பண்ணைகள் நிறைந்திருக்கிற அந்த திருவாரூர்ல இருக்கார் சிவபெருமான். அந்த சிவபெருமான என்னால மறக்க முடியுமான்னு எங்க இருந்தாலும் சுந்தரருக்கு திருவாரூர்ல இருக்கிற சிவபெருமான மறக்க முடியல. அதனால கொடுங்கோளூர்ல இருந்து பாடுறார், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற் படனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே அப்படின்னு பாடுறார்.